மசில் பில்டிங் சீரிஸ்ல இன்னைக்கு டே 22. மார்னிங்கே பிளசன்ட் சர்ப்ரைஸா ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணி பார்த்தா ஐஸ்கிரீம் இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட் அந்த ஐஸ்கிரீமோட முடிச்சுட்டு லஞ்சுக்கு தலப்பா கட்டியில இருந்து சிக்கன் பிரியாணி வித் சிக்கன் கீ ரோஸ். இன்னைக்கு ஜிம் ஸ்கிப் பண்ணிட்டேன், சோ டைரக்டா பிக்கிள் பால் தான். அண்ட் ஆஃப்டர் கேம் டின்னரும் ஸ்கிப் பண்ணியாச்சு. அதுக்கு பதிலா இந்த ரசகுல்லா தான் டின்னர். இந்த மசில் பில்டிங் சீரிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒழுங்கா ஜிம் போயிட்டு இருந்தேன், பட் இப்போ நிறைய ஜோக் கொடுத்துட்டு இருக்கேன். ஹேவ் டு சேஞ்ச். அடுத்த டே 23 மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது, டைரக்டா லஞ்ச் தான். வீட்ல இந்த சிக்கனும் அப்புறம் ஏதோ இந்த ரைஸும் பண்ணியிருந்தாங்க. அதை முடிச்சுட்டு ஈவினிங் ஜிம்முக்கு போறதுக்கு பதிலா மறுபடியும் பிக்கிள் பால் விட போயிட்டேன். May 4th மாம்ஸ்க்கு பர்த்டே, சோ ஷார்ப்பா 12 மணிக்கு கேக் கட் பண்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆஜராயாச்சு. அதுல எஸ்பெஷலி இந்த கேக்க பார்த்ததுல பர்த்டே பாயை விட பர்த்டே பாயோட ஃப்ரெண்ட்ஸ் ஹாப்பி. May 4th எலெக்ஷன் ரிசல்ட் வரதுனால எக்ஸைட்மெண்ட்ல எல்லாரும் அப்படியே நைட் ஸ்டே. இப்படி ராஜா சார் பாட்டு போட்டு ஹால்ல எல்லாரையும் செட்டில் பண்ணி விட்டு கிச்சன்ல தனியா திட்டுத்தனமா நான் ஒரு ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சோ விடிற வரைக்கும் யாருமே தூங்கல. அடுத்த நாள் டே 24 மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உப்பா வேகார்ல இருந்து இந்த இட்லி ஆர்டர் போட்டு சாப்பிட்டாச்சு. எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு ரிசல்ட். அடுத்த 5 years எக்ஸைட்டிங் டேஸ் ஆர் அஹெட் ஃபார் ஷூர். பட் அது யாருக்குன்னு இப்ப சொல்ல முடியல. பட் வாட் எவர் ஹேப்பன்ஸ் இட் வில் பி ஃபார் தி பெஸ்ட் ஐ ஹோப். அண்ட் புதுசா ஒரு ஸ்போர்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமே அப்படின்னு டென்னிஸ் சூஸ் பண்ணேன். அதுக்காக நான் ஆர்டர் பண்ண ராக்கெட் இன்னைக்கு டெலிவரி ஆயிடுச்சு. ராக்கெட் கைக்கு வந்ததுல இருந்து எப்படா ஈவினிங் ஆகும் ஒரே டென்ஷன். லஞ்சுக்கு சங்கீதால இருந்து ஃபுல் மீல்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு ஈவினிங் என்னோட ஃபர்ஸ்ட் டென்னிஸ் கிளாஸ்க்கு போயாச்சு. எக்ஸைட்மெண்ட்ல ட்ரைபாட மறந்துட்டு போனதுனால என்னோட ஃபர்ஸ்ட் செஷனை என்னால ரெக்கார்ட் பண்ண முடியாம போச்சு. நேத்து நைட் ஃபுல்லா ஒரு செகண்ட் கூட தூங்கல. சோ இன்னைக்கு டின்னர் ஸ்கிப் பண்ணிட்டு சீக்கிரமா தூங்க போயாச்சு. நாளைக்கு பார்க்கலாம்.